வெல்கம் டு அம்மா கிச்சன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் உப்பு கறி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், உப்பு கறி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப எதுவுமே தேவை கிடையாதுங்க. ஜாஸ்தி வந்து வெங்காயம், வரமிளகா, சோம்பு, அவ்வளோதான். இதை நான் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெரிய ஒரு வெங்காயம் எடுத்துருக்கோம். அதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து நீல வாக்கில் நல்லா கட் பண்ணிக்கலாம். நல்லா மெலிசாவும் வரும். நல்லா நீளமாக கட் பண்ணால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுட்டோம். அதில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இதுக்கு வந்து நல்லாயிருக்கும், தேங்காய் எண்ணெய் சமைக்கும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் வந்து இப்படி பண்ணும்போது இது நல்லா இருக்குமா, டேஸ்ட்டாக இருக்குமா நீங்கள் யோசிக்கலாம்னா கண்டிப்பாக நீங்கள் சமைச்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் சூடாகிடுச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 வரமிளகாய் வந்து நம்ம வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து இது வந்து கலர் மாறக்கூடாது, நமக்கு வந்து தீஞ்சு போகக்கூடாது, கரெக்டாக இருக்கும். அது கூடவே நம்ம வந்து இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். கூடவே இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் கிடையாது, கரம் மசாலா கிடையாது, வேறு எந்த பொடியும் வந்து எக்ஸ்ட்ரா இதில் வந்து எதுவுமே கிடையாது. இது மட்டும் தான் நம்ம வந்து இப்போ சமைக்க போகிறோம். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது மட்டும் போட்டால் எப்படிங்க சிக்கன் வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்து இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது எப்படி வந்து நமக்கு வந்து சிக்கன் வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகுது, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தா தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வந்து அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போட்டோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சமைச்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போது உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், ஒருத்தர் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுவும் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெயில் சமைச்சு பாருங்கள். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அந்த மணமும் சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். நமக்கு வந்து இதிலேருந்தே நமக்கு வந்து தண்ணி விடும். 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து மூடி திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிம்லேயே வச்சிடணும். சிம்லேயே வச்சுட்டு நமக்கு வந்து இந்த கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிடும். நமக்கு காரம் எல்லாமே இறங்கிடும். நமக்கு வந்து மஞ்சள் தூள் இல்லை, கரம் மசாலா இல்லை, மிளகாய் தூள் இல்லை, தனியாத்தூள் இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் நமக்கு வந்து சிக்கன் வந்து அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், நமக்கு வந்து சிக்கன் எந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக நமக்கு இதில் தண்ணி எதுவுமே இல்லை, நம்ம எதுவுமே ஊற்றலை. சிக்கன்லேயே நமக்கு தண்ணி வரும். காரம், உப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். மேலே வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து நம்ம வந்து தூவி விட்டுடலாம். வந்து உப்பு கறிங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தேங்க்யூ.